நம்ம வீட்டில் வந்து துர்சக்திகள் இல்லைன்னா மட்டும்தான் நம்ம வீட்டுக்கு சிட்டுக்குருவி வரும். நம்ம வீட்டுக்குள்ள துர்சக்திகள் இல்லைன்னா தான் சிட்டுக்குருவி வரும். அதை விட ஒரு நல்ல ஒரு விஷயத்தை கவனித்து பார்த்தீங்கன்னா, அந்த சிட்டுக்குருவி முகத்தை பார்த்தாலே ஒரு குழந்தை அந்த கீச் கீச்சுன்னு ஒரு சவுண்டை நம்ம பார்க்கும்பொழுது அதோடைய கண்கள், அதோடைய உடல் அமைப்பு அத்துணையுமே அந்த குருவினுடைய தன்மையை பிரதிபலிக்கும். அந்த பொறுமை குணம், அது கடிக்கிறதோ கிள்றதோ கொத்துறதோ எதுவுமே என்ன பண்ணதுன்னா சின்ன மூக்கு அழகா இருக்கும் இல்லையா? அது முழுக்க முழுக்க குருகாரகத்துவத்தை மையப்படுத்தி